இப்போ ஸ்டூடெண்ட்ஸ் வந்து கேட்குறது வந்து சார் நான் +2 முடித்த பிறகு நான் வந்து இன்டெகிரேட்டட் ப்ரோக்ராம்ஸ் பண்ணலாமா? இன்டெகிரேட்டட் ப்ரோக்ராம்ஸ் வந்து பெஸ்ட் டாப் இன்ஸ்டிடியூஷன்ஸ் லைக் இப்போ அண்ணா யூனிவர்சிட்டியில் வந்து எம்எஸ்சி இன்டெகிரேட்டட் ப்ரோக்ராம் இன் கம்ப்யூட்டர் டெக்னாலஜி, எம்எஸ்சி இன்டெகிரேட்டட் இன்ஃபர்மேஷன் டெக்னாலஜி, பிஎஸ்சி காலேஜ் ஆஃப் டெக்னாலஜி கோயம்புத்தூரில் கொடுக்குறாங்க. அந்த மாதிரி டாப் காலேஜஸில் வந்து இன்டெகிரேட்டட் ப்ரோக்ராம்ஸ் பண்ணலாம். பட் நான் வந்து எப்பவும் சொல்ல இன்டெகிரேட்டட் ப்ரோக்ராம் படிச்சிங்கன்னா மேக் ஷூர் தட் யூ கெட் பிளேஸ் வித்தின் தி கேம்பஸ். தட் இஸ் வெரி இம்பார்ட்டன்ட்டு. அடுத்தது சார் நான் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக செய்யணும் அப்படின்னா கண்டிப்பாக வந்து ஒரு பிஎஸ்சி ஜியாலஜி வந்து ஒரு ஆப்ஷனாக வச்சுக்கலாம். இல்லை வந்து இப்போ வந்து சார் நான் வந்து காமர்ஸ் ஸ்டூடெண்ட்ஸ் மார்க் கம்மி, எனக்கு வந்து இப்போ வந்து ஹியூமன் ரிசோர்ஸில் போகணும் அப்படின்னா யூ கேன் திங்க் அபவுட் பேச்சுலர் ஆஃப் சோஷியல் ஒர்க். சென்னை ஸ்கூல் ஆஃப் சோஷியல் ஒர்க்கில் பிஎஸ்டபிள்யூ பேச்சுலர் ஆஃப் சோஷியல் ஒர்க்னு கோர்ஸ் இருக்குது. ஸோ இந்த மாதிரி வந்து அவங்க இந்த கோர்சஸ் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக எடுத்து பண்ணலாம். பட் ஒன்று நல்லா புரிஞ்சுக்கோங்க, வந்து அகெயின் நாங்கள் சொல்கிறது வந்து நம்ம எந்த இன்ஸ்டிடியூஷன்ஸில் படிக்கிறோம் அதுதான் வந்து இட்ஸ் கோயிங் டு ப்ளே அ வெரி வைட்டல் ரோல் ஃபார் யுவர் கெரியர் க்ரோத். ஸ்டூடெண்ட்ஸ் வந்து அடுத்தது ஸ்டூடெண்ட்ஸ் ஆகட்டும் பேரண்ட்ஸ் ஆகட்டும், டோன்ட் see the present situation, see the future. அதை பேஸ் பண்ணி ஒரு நல்ல இன்ஸ்டிடியூஷனில் ஒரு நல்ல கெரியரை சூஸ் பண்ணுறது அவசியமாக தேவைப்படுது. டோன்ட் ஜஸ்ட் கெட் ப்ரெஷரைஸ்ட் பை யுவர் ஃப்ரெண்ட்ஸ், டோன்ட் ப்ரெஷரைஸ் கெட் பை யுவர் ஃப்ரெண்ட்ஸ் ஆர் யுவர் நைபர்ஸ் ஆர் எனிதிங். அனலைஸ் தென் சூஸ் எ கெரியர். அதுதான் ரொம்ப இம்பார்ட்டண்ட். ஏன்னா நாளைக்கு வந்து இன்றைக்கி வந்து வேர்ல்டு இஸ் மூவிங் டுவர்ட்ஸ் ஆட்டோமேஷன். ஸோ வந்து நம்ம வந்து ஏதாச்சும் ஒரு தப்பான முடிவு எடுத்துனோம் அப்படின்னா ஒரு கெரியர் சாய்ஸில் வந்து இட்ஸ் கோயிங் டு பி அ ப்ராப்ளம் ஃபார் அஸ், பிகாஸ் எம்ப்ளாய்மெண்ட் இஸ் கோயிங் டு பி வெரி சேலஞ்சிங் இன் கம்மிங் இயர்ஸ். ஸோ அதனால தான் நம்ம ஸ்டூடெண்ட்ஸ் வந்து கண்டிப்பாக நம்ம வந்து படித்து முடித்தோடனே வேலை வேணும் அப்படின்னா இன்ஸ்டிடியூஷன், ஸ்கில்ஸ் டெவலப்மெண்ட் இதெல்லாம் மனசில் வச்சுட்டு டோன்ட் டைவர்ட் யுவர் மைண்ட் டுவர்ட்ஸ் எனி அதர் ஆக்டிவிட்டீஸ். ஃபுல்லி கான்சன்ட்ரேட் ஆன் யுவர் கெரியர் க்ரோத். கண்டிப்பாக ஒரு வாழ்க்கையில் வந்து மிகவும் சக்ஸஸ்ஃபுல்லாக வரதுக்கு வாய்ப்புகள் ஜாஸ்தி.